குறள் 1161. மறைப்பேன்மன் யானிஃப்தோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். குறள் விளக்கம். இறைக்க இறைக்க பெருகும் ஊற்று நீர் போல பிறர் அறியாமல் மறைக்க மறைக்க காதல் நோயும் பெருகும். குறள் 1162. கரத்தலும் ஆற்றேனின் நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நானு தரும். குறள் விளக்கம். காதல் நோயை என்னால் மறைக்கவும் முடியவில்லை. இதற்கு காரணமான காதலரிடம் நாணத்தால் உரைக்கவும் முடியவில்லை. குறள் 1163. காமமும் நானும் உயிர்காவா தூங்குமின் நோனா உடம்பின் அகத்து. குறள் விளக்கம். பிரிவை தாங்க முடியாது, உயிர் துடிக்கும் என் உடலானது. ஒருபுறம் காதல் நோயும், மறுபுறம் அதனை வெளியிட முடியாத நாணமும் கொண்டு காவடி போல விளங்குகிறது. குறள் 1164. காம கடல் மண்ணும் உண்டே அது நீந்தும், ஏம புனை மண்ணும் இல். குறள் விளக்கம். காதல் கடல் போல சூழ்ந்து கொண்டு வருத்துகிறது, ஆனால் அதை நீந்தி கடந்து செல்ல பாதுகாப்பான தோணிதான் இல்லை. குறள் 1165. துப்பின் எவனாவர் மண்கொல் துயர்வரவு நட்பினுள் ஆற்று பவர். குறள் விளக்கம். நட்பாக இருக்கும் போதே பிரிவு துயரை நமக்கு தரக்கூடியவர் பகைமை தோன்றினால் எப்படிப்பட்டவராய் இருப்பாரோ. குறள் 1166. இன்பம் கடல் மற்றும் காமம் அஃத்தடுங்கால் துன்பம் அதனிற் பெரிது. குறள் விளக்கம். காதல் இன்பம் கடல் போன்றது. காதலர் பிரிவு ஏற்படுத்தும் துன்பமோ கடலை விட பெரியது. குறள் 1167. காம கடும்புணல் நீந்தி கரைகானேன் யாமத்தும் யானே உளேன். குறள் விளக்கம். நள்ளிரவிலும் என் துணையின்றி நான் மட்டுமே இருக்கிறேன். அதனால் காதலின்பக் கடும் வெள்ளத்தில் நீந்தி அதன் கரையை காண இயலாமல் கலங்குகிறேன். குறள் 1168. மண்ணுயிர் எல்லாம் துயற்றி அளித்திரா என்னல்லது இல்லை துணை. குறள் விளக்கம். இரவே, உலகில் உள்ள எல்லா உயிர்களையும் நீ உறங்க செய்துவிட்டு பாவம் இப்போது என்னைத் தவிர வேறு துணையில்லாமல் இருக்கிறாய். குறள் 1169. கொடியார் கொடுமையின் தாம் கொடிய விண்ணாள் நெடிய கழியும் இரா. குறள் விளக்கம். இந்த இரவுகள் நீண்டு கொண்டே போவது போல் தோன்றும் கொடுமை இருக்கிறதே, அது காதலரின் பிரிவால் ஏற்படும் கொடுமையை விட பெரிதாக உள்ளது. குறள் 1170. உள்ளம் போன்று உள்வழி செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல மண்ணோ என் கண். குறள் விளக்கம். காதலர் இருக்கும் இடத்துக்கு என் நெஞ்சத்தை போல செல்ல முடியுமானால் என் கருவிழிகள் அவரை காண்பதற்கு கண்ணீர் வெள்ளத்தில் நீந்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்காது.